இந்தா செல்ல கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க. ம் ரொட்டேட் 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 ரொட்டேட். இப்போ மேலே திருப்பிடுங்க. ஆ இந்த ட்ரையாங்கிள் பின்னாடி வரும், இந்த சைடு வரட்டும். ஓகே வந்துருச்சா? இப்போ போடாது, இப்போ போடாது. இந்த இதுவை மட்டும் சுத்து, அதை மட்டும் சுத்து. சுத்து, நல்லா சுத்து, நல்லா சுத்து. சுத்திட்டியா? இப்போ இந்த இந்த ஷீட்டை மட்டும் பிடிச்சிக்கோ. இப்போ விரல வச்சு கீழே இழு, உள்ள விரல உள்ள உள்ள ஃபுல்லாக விடு. பொறுமையாக இழு. ஸ்லோவா ஸ்லோவா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேணாம். இப்போ ஹோல்ஸ் பாரு, இன்னும் கொஞ்சம் இழு. போதும், இந்த ஹோல்ஸ் போதும். இப்போ டேப் அடிச்சிடு. பால் பின் போடணும்னு அவசியம் இல்லை, சரியா? ஸோ அந்த ஹோல்ஸை வந்து நீ வந்து கண்ணாலேயே பார்த்துக்கலாம் எவ்வளோ சைஸ் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது. ஒட்டிட்டியா? இப்போ லூஸ் விட்டுறாத, அந்த இடத்த டைட்டாக தான் சுற்றணும். ரொட்டேட். அது எந்த ஆங்கிளில் போதும் அந்த ஆங்கிளில் கட்டு.